ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கு நான் செய்து காட்ட போகிற ரெசிபி மஃபின் கேக். இதற்கு தேவையான பொருட்கள் 240 கிராம் கோதுமை மா எடுத்து வைத்திருக்கிறேன், 240 கிராம் பட்டர், 4 முட்டைகள், 80 மில்லிலிட்டர் மில்க், இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், 240 கிராம் பொடித்த சுகர். இந்த பேக்கெட் வெனிலா தான் என்னட்ட இருக்குது, வெனிலா சுகர். நான் 2 பேக்கெட் எடுத்து வச்சுக்கிறேன். இனி வாங்கோ வீடியோவை பார்க்கலாம். நான் ஃபஸ்ட் எடுத்து வைத்த பட்டரையும் சுகரையும் போட்டு நன்றாக மிக்ஸ் பண்ணி கொள்ளவும். இப்போது நான் கேக் அடிக்கிற மிக்சரால் இதை நன்றாக அடித்துக் கொள்ளவும். இப்போ நான் இந்த முட்டைகளை 4 முட்டைகளை 4 வெள்ளைக்கருவும் 4 சுவத்தக்கருவும் பிரிம்பாக எடுத்து இதை அடித்து வைத்துட்டு அடித்த கலவையுடன் மிக்ஸ் பண்ணி கொள்ளவும். எடுத்து வைத்த மிளகை விட்டுக்கொள்கிறேன், விட்டு நன்றாக அடித்து கொள்ளவும். எடுத்து வைத்த முட்டையை மிக்ஸ் பண்ணி கொள்ளவும். முட்டை வெள்ளைக்கருவையும் சேர்த்துக்கொள்வோம். எடுத்து வைத்த மாவையும் பேக்கிங் பவுடரையும் சலித்தெடுத்து கொள்ளவும். இப்போ இந்த அடித்து வைத்த கலவையினுள் இந்த மாவை போட்டு நன்றாக மிக்ஸ் பண்ணி விடவும். அடிக்கக்கூடாது, ஒரு கரண்டியை வைத்து நன்றாக மிக்ஸ் பண்ணி கொள்ளவும். மிக்ஸ் பண்ணியது பின்பு காண்பிக்கிறேன். இனி நான் எடுத்து வைத்த இந்த வெனிலா சுகரை போட்டுக்கொள்கிறேன். போட்டு மிக்ஸ் பண்ணி விடவும். கப் கேக்களாக நீ ஊற்றி எடுத்துக்கொள்ளவும். இப்போ இந்த கேக் கலவை தயார். இதை நான் மஃபின் ட்ரேக்கு இனி ஊற்றி பேக் பண்ணி எடுத்துக்கொள்ளவும். கப் கேக், இந்த ரெடி பண்ணின கப் கேக்குக்கு ஒரு பிங்க் கலர் ஐசிங் செய்ய போகிறேன். இதுக்கு நான் ஒரு பூ ஷேப்பில் இப்படி போட்டுக்கொள்ளுவேன். இந்த கேக்குக்கு மேலே ஒரு 50 கிராம் பட்டரும் தேவைக்கேற்ப சிறிதளவு பிங்க் கலரும் வெனிலா சுகரும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு போட்டு நான் பாருங்க இவ்வளோ அழகாக இருக்குண்டு. இதை நான் ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக செய்து நான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் என நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இது போன்று ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்தாண்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம், தேங்க்யூ.